சிங்கர் 1306 சிங்கராக இருக்கலாம், இல்லை உஷாவாக இருக்கலாம், எந்த மாடலாக இருந்தாலும் டேபிள் டாப்பில் வந்துட்டு நூல் சிக்கிச்சு அப்படின்னா எப்படி எடுக்கணும் அப்படின்றத சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த டோரை ஓப்பன் பண்ணிக்கணும். டோரை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு லாக்கு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து இந்த சைடில் தள்ளணும், அதை வந்து அந்த சைடில் தள்ளணும். இப்படி தள்ளினீங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கிற செட்டு எல்லாமே வந்துடும். இப்போ நூலோ துணியோ சிக்கி இருந்துச்சு அப்படின்னா ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுத்துடணும். இதை தனியாக எடுத்து வச்சிடணும். அடுத்தது இங்கே உள்ளே இருக்கிறது இந்த பாபின் கேஸ் நம்ம எப்பவும் எடுக்கிற மாதிரி தான் எடுக்கணும். ரிலீஸ் பண்ணி எடுத்தோன்னா தனியாக வந்துடும். இப்போ இதிலேருந்து நம்ம தனியாக எடுக்கும்போது அப்படியே பிடிச்சி இழுத்திங்கன்னா உங்களுக்கு வராது. இதை ரிலீஸ் பண்ணி தான் எடுக்கணும். எடுத்துட்டு இங்கே உள்ளே வந்து துணியோ நூலோ சிக்கி இருந்துச்சுன்னா இப்படி கட் பண்ணி இந்த பக்கமாக எடுத்துடலாம். பேலன்ஸ் வந்து மேல் பக்கமாக எடுத்துடலாம். நூல் சிக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த டிவைஸ் வந்துட்டு இந்த சைடில் இருக்காது, அது வந்து எந்த சைடில் வேணாலும் இருக்கலாம். ஸோ இது வந்து எப்படி திரும்பி ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா உங்கள் வீலை ரொட்டேட் பண்ணோம்னா இந்த உள்ளே இருக்கிறது வீலை ரொட்டேட் பண்ணோம்னா உள்ளே இருக்கிறது வந்து லெஃப்ட் ரைட் போகும். வீலை ரொட்டேட் பண்ணுறது வந்து நம்ம பக்கம் தான் ரொட்டேட் பண்ணணும். இதை வந்து ரொட்டேட் பண்ணி சி மாதிரி வச்சுக்கணும். இது வந்து சி மாதிரி வச்சுக்கணும். ஃபிக்ஸ் பண்ணும்போது சி மாதிரி வச்சுக்கிட்டு நல்லா இதை தொடச்சி க்ளீன் பண்ணணும். ரெண்டு சைடும் ஒரு பனியன் கிளாத் அந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு ட்ராப் ஆயிலு, இந்த சைடில் ஒரு ட்ராப் ஆயிலு, இங்கே மேலே சென்டரில் வந்து ஒரு ட்ராப் ஆயில் போடணும். இந்த டேபிள் டாப் மிஷினை பொறுத்தளவுக்கு வேறு எங்கேயுமே ஆயில் போடக்கூடாது. லெஃப்ட்டு ரைட்டு சென்டரு அங்கே ஆயில் போட்டுட்டு இந்த வீலை ரொட்டேட் பண்ணி சி பொசிஷனில் கரெக்டாக வச்சுட்டு இதுதான் வந்து ஷட்டில். இது வந்து ஆப்போசிட் சீல வைக்கணும். இது ஸ்மூத்தாக வச்சுட்டு கையை ஸ்மூத்தாக வைக்கணும். தொட்டாலே விழுந்துடும். இங்கே ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க, இந்த கேப்பில் வந்து இது கரெக்டாக உட்கார்ற மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் வந்துட்டு நாப் இருக்கும், இங்கே வந்து ஒரு கேப் இருக்கும். இதை எடுத்து டைரெக்டாக அப்படியே உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சு லைட்டாக ஷேக் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக உட்காந்துரும். இப்படி வச்சுட்டு அடுத்தது லாக். இந்த சைடில் ஒரு லாக்கு, இந்த சைடில் ஒரு லாக்கு. நம்ம வந்து டைலரிங் மிஷின் சம்மந்தப்பட்ட வீடியோ எல்லாமே போட்டுட்ருக்கோம். நான் இப்போ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.